சங்கத்தமிழா எழுந்து வாடா, சரித்திரம் மீண்டும் உன்னை அழைக்குதடா. சங்கத்தமிழா எழுந்து வாடா, சரித்திரம் மீண்டும் உன்னை அழைக்குதடா. வள்ளுவன் வரலாறு காட்சி பொருளாய் போனதடா, காலத்தில் தொடராமல் தேங்கி உன்னால் நிற்குதடா. சங்கத்தமிழா எழுந்து வாடா, சரித்திரம் மீண்டும் உன்னை அழைக்குதடா. வள்ளுவ குலத்தின் எழுச்சி என்பது இனி இளையோர் கையில் உள்ளது. ஆற்றலும் அறிவும் உள்ள நீ இனி உறங்கிக் கிடத்தல் நியாயமோ? அன்பையும் அறனையும் உலகிற்கு திருக்குறளாய் முதலில் தந்தாயே, தமிழன் இனமே வள்ளுவன் என்பதை தெளிவாய் முதலில் உரைத்தாயே. அற்றளவுந்தன் சுவடுகள் தான் வரலாறு முழுக்க படிந்ததடா. அறிவன் கண்ணியன் வள்ளுவன் என்று அறிவால் உலகை ஆளடா. சங்கத்தமிழா எழுந்து வாடா, சரித்திரம் மீண்டும் உன்னை அழைக்குதடா. மெய்ஞான குலம்பகுத்த வள்ளுவா, உண்மை நெறிதனை மீண்டும் உலகிற்கு உரைக்கவா. உனக்கு நிகர் நீதான் என்று தமிழினத்தை காக்கவா. குமரி தாயின் முதல் மகன் என்று உறக்கச் சொல்வாயடா. கேள்வியை உடைத்து அறத்தின் வேலையை தொடங்க வருவாயடா. வாக்கும் வாழ்வியலும் நீயே வகுத்து உலகிற்கு தந்தாயடா. வாழ்வியல் செழிக்க தொழிலாய் நீ வாக்கினை கொண்டாயடா. அறமும் அறிவும் குலமென்று நிறைந்து வாழ்ந்தாயடா. என்றும் வள்ளுவ மரபே ஞானத்தின் வழியே உன்வசம் கொண்டாயடா. சங்கத்தமிழா எழுந்து வாடா, சரித்திரம் மீண்டும் உன்னை அழைக்குதடா. வாக்கினை வகுத்த வாஞ்சித் தலைவா, தமிழன் சிறக்க விடிவெள்ளியாய் நீவா. முக்காலம் உணர்ந்த வள்ளுவா, முன் தோன்றி மூத்த குடியானவா. முத்தமிழ் வளர்த்த வேந்தருக்கும் குருவாய் திகழ்ந்தாயே, சேரர் சோழர் பாண்டியர்க்கும் மகுடம் சூட்டி மகிழ்ந்தாயே. திருக்குறள் கூறும் அந்தணரும் உன்னில் பிறந்தாரே, கனியம் காட்டும் அறிஞர்களும் உன்னில் வளர்ந்தாரே.